Hello, welcome to the channel Learn with Veera. I am Veera. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி இல்லனா ஒரு பேர்ட் பத்தின ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். கிங் ஆஃப் பேர்ட்ஸ் அப்படினு சொல்லப்படுறது நம்ம ஈகிள், கழுகு. இது ஏன் கிங் ஆஃப் பேர்ட்ஸ்னு சொல்றோம்னா மற்ற பேர்ட்ஸுக்கும் இந்த கழுகுக்கும் நிறைய தனித்துவமும் இருக்கு, ஸ்பெஷாலிட்டியும் இருக்கு. இப்போ மழை பெய்யுற டைம்னா மற்ற பேர்ட்ஸ்லாம் போய் பதுங்கி இருக்கிறதுக்கு அது கூடையோ இல்லை மரத்துலையோ போயிருக்கும். பட் இந்த கழுகு மட்டும் மழை பெய்யும் போது அந்த மேகத்துக்கும் மேலே பறந்து போகணும்னு ட்ரை பண்ணும். சரி, இப்படிப்பட்ட கழுகுக்கு லைஃப் ஸ்பேன் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டோன்னா 65 to 70 இயர்ஸ் வரைக்கும் உயிர் வாழும்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த கழுகு எந்த இடத்துலலாம் தங்கும்னு பார்த்துக்கிட்டோன்னா இருக்கிறதுலே உயரமான மரம் இல்லைன்னா பெரிய மலை இல்லைன்னா பெரிய பாறைக்கு மேலே தான் அதோட கூடு வச்சு தங்கும். இப்போ இந்த கழுகுக்கு வந்துட்டு ஏஜ் ஆக அதோட ஒரு 30 ஏஜ், இந்த 35 அந்த ஏஜ் வரும்போது அதோட ரெக்கையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப தடியா ரொம்ப ஸ்டிஃபா ஹார்டா வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அதோட காலில் இருக்கிற நெகமும் தேய ஆரம்பிச்சிடும். அதோட பீக்ல இருக்கிற கூர்மையும் உடைய ஆரம்பிச்சிடும். அதனால இப்ப என்ன பண்ணுன்னா, இப்ப சின்ன சின்ன பறவைகள்லாம் கூட அதோட இறைய வேகமா போய் எடுத்துட்டு போயிடும். ஏன்னா அதோட ரெக்கையெல்லாம் ஹார்டா பெருசா இருந்தனால அதனால வேகமாவோ ஹைட்டாவோ பறக்க முடியாது. அதுக்குள்ள மற்ற பறவையெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிடும். அதே மாதிரி இப்ப அதோட நெகம்லாம் கூர்மை இல்லாதனால வேகமா வேட்டையாட முடியாது. அதோட இறை வந்து தப்பிச்சு கூட போயிடும். அதோட பீக்கும் மொட்டையா இருக்கிறதுனால அதனால நல்லா கிளிக்கவும் முடியாது அதோட இறைய. ஸோ அதனால இப்ப அது என்ன பண்ணுன்னா, இருக்கிறதுலயே ரொம்ப உயரமான இடத்துக்கு மறுபடியும் போயிட்டு முதல்ல அதோட பீக்கால அது உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ரெக்கையும் பிச்சு கீழே துப்பிடும். இப்ப அதோட உடம்புல ரெக்கையே இல்லாம ஒரு ஃப்ரெஷ் பாடியா அந்த இடத்து மேல நின்றுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அது ஓரளவுக்கு ரெக்கம் மறுபடியும் முளைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அது காலில் இருக்கிற நெகத்தை எல்லாத்தையுமே அந்த பாறையில பராண்டி அது நெகத்தை எல்லாத்தையும் அதை உடச்சுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அதோட நெகம் எல்லாமே உடஞ்சு போய் வெறும் குட்டி இதா தான் இருக்கும், பயங்கர ரத்தத்தோட இருக்கும். அதனால வேகமா நடக்கவும் முடியாது, ரெக்கல் அதனால பறக்கவும் முடியாது. அந்த டயத்துல நிறைய சின்ன சின்ன பூச்சி இல்ல குட்டி பறவை எல்லாம் வந்து அந்த கழுகை வந்து கொத்தும், ஏதாச்சும் வெறுப்பேத்தும். பட் ஆனா அந்த கழுகு அந்த டயத்துல இரிட்டேட் ஆகாதான், மறுபடியும் பொறுமையாவே இருக்கும். ஓரளவுக்கு நெகமும் ரெக்கையும் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதோட பீக்கை அதே பாறையில வேகமா கொத்தி அதோட பீக்கையும் அது உடச்சுக்குமா. உடைச்சிட்டு ஒரு 2-3 மந்த்ஸ் வரைக்கும் அவ்வளவா எதுவுமே சாப்பாடே இல்லாம எதுவுமே இல்லாம ரொம்ப ஐசோலேட்டடா ஒரு கோபம் ஒரு அக்ரெஷனோட இருக்குமா. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பீக் வரும், ஃப்ரெஷ்ஷான ரெக்கை வரும், புதுசா நெகம் முளைக்கும். அதெல்லாம் முளைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அது ஃபர்ஸ்ட் எப்படி வேட்டையாடுமோ அதோட பயங்கரமா 2 மடங்கு போய் எந்தெந்த பறவைகள்லாம் அது வந்து வெறுப்பேத்துச்சோ இல்ல இது பண்ணுச்சோ மறுபடியும் போய் அதுவே வேட்டையாடுமா. அதோட பொரிய மறுபடியும் வேகமா போய் அடிச்சு திங்குமா. அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கு ஒரு புது பேர்டு மாதிரி வாழுமா. அதே மாதிரிதான் நம்ம லைஃப்லயுமே இந்த லாக்டவுன் சினாரியோல நிறைய பேருக்கு ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் இல்லாம போச்சு. நம்மளோட கரியர் ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப்ல ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் இந்த கொரோனா சுச்சுவேஷனுக்கு அப்புறம் நம்மளோட கரியரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான பாத்துல நிறைய பேருக்கு இன்னும் ஜாபே இல்லாம கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம டிமோட்டிவேட் ஆகி நம்மளே கீழே தள்ளிக்காம நம்மள ஸ்கிராச்ல இருந்து நம்மளோட செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளே தான் டெவலப் பண்ணிக்கணும். அந்த கழுகு மாதிரி நம்மளுக்கு எது நல்லா வரும், நம்மளோட ஸ்கில் எது, நம்மளோட ஸ்ட்ரென்த் எதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வீக்னஸ் எது, நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டி எதுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம ஃப்ரம் த ஸ்கிராச் டெவலப் பண்ணி நம்ம லைஃபோட செகண்ட் சான்ஸ் நம்ம மித்தாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல பாத்துக்கிட்டோம்னா ஃபீனிக்ஸ் பேர்ட் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். இப்ப ஹாரி பாட்டர் மூவிலையும் பார்த்துப்போம். நிறைய பேர் இந்த ஃபீனிக்ஸ் பேர்ட்ஸை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நிறைய பேர் வந்துட்டு ஒரு கம்பேக் தராங்கன்னா ஃபீனிக்ஸ் பேர்டு மாதிரி அவங்க வராங்கடா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கழுகுக்கும் ஃபீனிக்ஸ் பேர்டுக்கும் சொல்லிக்கிட்டோம்னா ஒரே மாதிரி ரிலேஷன் தான். இப்ப ஃபீனிக்ஸோட தனித்துவம் என்னன்னா அது வந்து பறந்து போய் சன்னை தொட போகும், மறுபடியும் ஆனா அது எரிஞ்சு கீழே விழுந்துரும், மறுபடியும் புது பேர்டா அது வந்து மறுபடியும் போய் சன்னை தொடறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. How we are reaching our goal, the path we are choose to reach our goal, அதுதான் டார்கெட். இப்ப ஈகிளுமே அதே மாதிரி தான். இப்ப நம்மளோட சான்ஸ் முடிஞ்சிருச்சு, நம்மளோட டைம் முடிஞ்சிருச்சு, நம்ம கரியர் முடிஞ்சிருச்சு நிறைய பேர் நம்மள சொல்லி நம்மள வந்துட்டு ஒரு சுச்சுவேஷன்ல போய் ஒரு கார்னர் பண்ணுவாங்க. அந்த டயத்துலயும் நம்ம ஒரு மீத்தாலஜிக்கல் எக்ஸாம்பிளா இருக்க ஃபீனிக்ஸ் எடுக்காம ஒரு நேச்சுரல் எக்ஸாம்பிளா இருக்கிற கழுகு எடுத்துக்கிட்டு அந்த ஈகிள் மாதிரி நம்மளோட செகண்ட் கம்பேக் செகண்ட் சான்ஸை நம்ம நல்லாவே கொடுக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ. கீப் வாட்சிங். Thanks for watching.